ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் சசான் மொபைல்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஓப்போல A59 5G மாடலு. இதில் பார்த்தாலே தெரியும் கிளாஸ் தான் வந்து ஃபுல்லாகவே ப்ரோக்கன் ஆகிருக்குது. கிளாஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்தா போதும்னு சொல்லி கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. நம்மளும் பக்காவாக வாங்கிட்டு பழைய டேமேஜான கிளாஸை ரிமூவ் பண்ணிவிட்டு செப்பரேட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு புது ஒரிஜினல் கிளாஸ் தான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் டச் கிளாஸ் சேஞ்ச் பண்ணணும், டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணணும், இல்லை ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் இஷ்யூஸ் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்மக்கிட்ட எல்லா மாடலுக்கும் ஒரிஜினல் டிஸ்பிளே வந்து அவைலபிள் இருக்குது. வித்தின் ஹவர்ஸ் டேயில் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வித் வாரண்டியோட ஒரிஜினல் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா வித் வாரண்டியோட வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுவும் டவுட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள் இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உடனே வந்து உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கிளாஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு கம்பெனி ஃபினிஷிங் எப்படி இருக்கும் அதே மாதிரியே வந்து இருக்கும். எந்த பேஸ்மெண்ட் சைடில் இருக்காது, எந்த டேமேஜ் இருக்காது. ஃபுல் ஃபினிஷிங் பக்கா ஃபினிஷிங்கில் இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.